நமது சின்னம் விவசாயி. விவசாயம் ஒண்ணுதாண்டா சோறு போடும் உனக்கு, அத வேரோட அழிப்பதுதான் நம்ம எதிரியோட கணக்கு. நாட்டை பத்தி அக்கறைதா யாருக்கு இங்கே இருக்கு? நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு நல்ல கூட்டம் இருக்கு. அந்த நாம் தமிழர் கட்சியிடம் நிறைய நல்ல திட்டம் இருக்கு. சீமானின் சின்னம் பாரு, இது பிரபாகரனின் எண்ணம் பாரு. சீமானின் சின்னம் பாரு, இது பிரபாகரனின் எண்ணம் பாரு. தமிழ் தேசிய சின்னம் பாருங்க, அது விவசாயி சின்னம் தானுங்க, நம்ம விவசாய